ஓம் சக்தி குருவடி சரணம் திருவடி சரணம். திருத்தணி முருகனை அரோஹரா, செவ்வாய் கிரகாதி தேவர் அரோஹரா. திருத்தணி முருகனை அரோஹரா, செவ்வாய் கிரகாதி தேவர் அரோஹரா. அரோஹரா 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 அரோஹரா. இன்று தேதி 10/7/2026 கிருத்திகை நாள். இன்று திருத்தணி படியடியில் வந்திருக்கிறோம். இன்று பிரசாதம்மா வாங்கிக்குமா. அம்மா பிரசாதம் பிரசாதம் ஆப்பக்கம் பெட்டுக்கோ கோத்தில் உண்டா ఇక్కడ சக்தி. பிரசாதம் வாங்கிக்கோங்கம்மா, பிரசாதம் வாங்கிங்க. அப்பதான் கிடைக்கும். திருத்தணி முருகனை அரோஹரா, செவ்வாய் கிரகாதி தேவர் அரோஹரா அரோஹரா. பிரசாதம் வாங்கிப்பா. அரோஹரா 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 அரோஹரா. கணபதி தம்பியாரே அரோஹரா, சிவபெருமான் பிள்ளை அரோஹரா. கணபதி தம்பியாரே அரோஹரா, சிவபெருமான் பிள்ளை அரோஹரா.